போட்டுருண்ணா போட்டரு ராப்பிடோ ஓலா எல்லாமே ஓட்டுருண்ணா. ஆ கேமரா ஓட்டி ஆமாண்ணா. வீடியோ அப்படியே லாக் எடுத்து போடுவேன் யூடியூப்பில் அப்படியே வீடியோ எடுத்து போடுவேண்ணா. சேனல் பேர் வந்து உருட்டு மன்னன். அது நல்லா வந்துருக்குண்ணா, வெயில் அடிக்கும். அதனால் ஓஎல்எக்ஸில் தான் வாங்கினேன் இதே. ஆமாண்ணா இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் சொல்கிற அளவுக்கு கிடையாது, நானே ஹைப் பண்ணி வச்சுருக்கேன். தெரியாத அளவுக்கு. இதோ இந்த சேனல் தான், நீங்களே பண்ணிக்கோங்க. ஒரு 50 இப்போ தான் ஒரு வீடியோ தான் போட்டிருக்கேனே. ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அதுதான் ஓலா ஓட்டினேன். அது ஒரு வீடியோ தான் போட்டேன், ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதை போய் எடிட் பண்ணி போடணும். அப்படியே டெய்லி ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு. ஓகே தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா பாய்ண்ணா. காய்ஸ் இப்போ தான் நமக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதாவது சேனல் பேர் கேட்டு அவரே கொடுத்து அவரே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாரு. லெவல் போங்க. அவரே சேனல் பேர் கேட்டார், அப்புறம் போட்டு கொடுத்தோன்னே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாரு. அவரும் போட்டுறதான் ஓட்டுறாரு போல். நம்ம ஆளினால் நம்ம போட்டார் ஓலா ராப்பிடோ எல்லாத்தையும் ஓட்டுவோம். ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போது நமக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா வந்து இவங்களாம் வந்து வீடியோ பார்க்க கூட கிடையாது. என்னென்னு கேட்டுட்டு உடனே பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அப்படி நான் வீடியோ பார்க்குறேன் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி நல்ல மனுஷங்க வந்து யாரும் கிடைக்க மாட்டாங்க அவ்வளோ. என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்கிறேன், வீடியோ பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா சேனலில் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டஸில் போடுறேன். ஸ்டேட்டஸை வந்து ஒரு 60 பேர் பார்க்குறாங்க ஸ்டேட்டஸில் வியூஸ் போகுது. ஆனால் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா 10 வியூஸ் தான் இருக்குது. எவனுமே பார்க்க மாட்டேறானுங்க. அதனால் வந்து நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் கூட போகிறது கிடையாது. வீடியோஸ்லாம் வந்து நிறுத்திட்டேன். பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. தெரிஞ்சவங்கள விட தெரியாதவங்க ப்ரோ அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ யாருனே தெரியல, அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அண்ணன். ஓகே காய்ஸ், நாங்கள் உங்களுக்கு அப்புறமா வ்ளாக் பண்ணுறேன். டாடா பாய் சி யூ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் தட்டிக்கோங்க. அப்படியே ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். டாடா பாய் சி யூ.